in the field of computing was what does VGA stand for? Okay, so இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் ரிலேட்டடான ஒரு கொஸ்டின். ஓகே, ஸோ கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கொஸ்டின். ஸோ அதாவது விஜிஏ அப்படிங்கிற கம்ப்யூட்டர் இல்லைங்களா, விஜிஏ அப்படிங்கிறோட ஃபுல் ஃபார்ம் தான் கேட்குறான். ஓகேங்களா, ஸோ நமக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனில் வீடியோ கிராஃபிக்ஸ் அரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஆப்ஷன்ஸில் வீடியோ கிராஃபிக் ஆடியோன்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் கிராஃபிக்ஸ் ஆடியோ சொல்லியிருக்காங்க. அந்த ஃபோர்த் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா விஷுவல் கிராஃபிக்ஸ் அரே அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் பார்த்துலாமா? ஸோ இந்த கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 1 தான். ஓகே, ஸோ அதாவது விஜிஏ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ விஜிஏ அப்படிங்கிற ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிராஃபிக் அரே. ஓகே, ஸோ வீடியோ கிராஃபிக்ஸ் அரே அப்படிங்கிறத வந்து அது விஜிஓட ஃபுல் ஃபார்ம். ஓகே, இது மாதிரி உள்ள கொஸ்டின்ஸோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலில் இருக்க எல்லா வீடியோ கிளாஸஸையும் பாருங்கள். தேங்க்யூ கைஸ்.